மக்களே, பொடுத்தலை பொடுகு எண்ணெய் ஆன்டி டேண்ட்ரஃப் ஆயில் இது வந்து வேர்ல்டு வைடு ரீச் ஆயிடுச்சு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய பேருக்கு வெளியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே என்னங்க அது இலை, பொடுத்தலைனா என்னங்க? பொடுத்தலைங்கிறது ஒரு வகையான லீஃபு. அதோட பொட்டானிக்கல் நேம் வந்து ஃபைலா நோடிஃப்ளோரா, இங்கிலீஷில் தான் டர்க்கி டேங்கிள் பிளான்ட். இந்த இலைகள் மூலம் உருவாகிற இந்த பொடுகு எண்ணெய் டேண்ட்ரஃப் ஆயில் வந்து ஹெவியான ஆயில். ஸோ இது மண்டைக்கு உள்ளே போகாது, ஸ்கேல்ப்புக்குள்ளே மேல் பகுதியிலேயே இருந்து அந்த பொடுகு, ட்ரை ஸ்கின் பொடுகாகட்டும், ஆயிலி ஸ்கின் பொடுகாகட்டும், அதை வந்து மண்டையிலேயே இருக்கும். அதனால தான் 2 மணி நேரம் நான் ஊற வைக்க சொல்கிறேன், சரிங்களா? சைனஸ் இருக்கிறவங்க ஒரு 1/2 அன் ஹவர் லைட்டாக ஒரு வார்ம் ஹீட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணலாம். இந்த பொடுகு எண்ணெயை முடி வளர்ச்சியை தூண்டலாம். பட் ஒவ்வொருத்தருக்கும் மாறும், நம்மளுக்கு இருக்கிற ஹெல்த் இஷ்யூஸை பொறுத்து, சரிங்களா? ஹேர் வாஷ்க்கு முன்னாடி கட்டாயம் 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு சால்ட் வாட்டர் இல்லாமல் நல்ல தண்ணியில் ஷாம்பு, அரப்போ, சேக்காயோ உங்களுக்கு எது விருப்பமோ போட்டு ஹேர் வாஷ் எடுத்துக்கோங்க. ஸ்டே ஹெல்தி.